மக்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். அது போல் நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தென்காசி வந்து நம்ம இறங்கியிருக்கோம். ஸோ தென்காசியிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குற்றாலத்துக்கு தான் நம்ம போகிறோம். ஸோ குற்றாலத்துலேருந்து உங்களுக்கு தென்காசிலேருந்து அதுக்கப்புறம் வந்து குற்றாலத்துக்கு உங்களுக்கு டேரெக்ட் பஸ்ஸு இருக்குதுங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பஸ்ஸுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே செம்ம கிளைமேட்டுங்க. ஸோ உங்களுக்கு வந்து மழை தூர்றது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் வந்து நம்ம பஸ் ஸ்டாண்டில் நடந்து போயிட்டுருக்கோம். ஸோ ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டர் தான் நினைக்கிறேன். ஸோ ஆட்டோலாம் எதுவுமே தேவை கிடையாது. உங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அதாவது ஜங்ஷன்லேருந்து உங்களுக்கு வந்து பஸ் ஸ்டாண்டு போகிறதுக்கு 1 கிலோமீட்டர் தான். ஸோ அதனால் வந்து நம்ம நடப்பயணமாக ஆரம்பிச்சிட்டோம். பாருங்கள் கிளைமேட்டை பாருங்கள். இல்லை அந்த சைடெலாம் கிளைமேட்டு பாருங்கள் தரமாக இருக்குது. அதே நீங்கள் வந்து அந்த சைடு நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கேரளா சைடெலாம் பார்த்தீங்கன்னா செம்ம கிளைமேட்டுங்க. அது வரைக்கும் வருங்க. ஸோ அதுதான் வந்து பஸ் ஸ்டாண்ட். ஸோ உள்ளே போக வேண்டியதான். நிறைய பஸ்ஸு வந்து இங்கேருந்து வந்து உங்களுக்கு குற்றாலத்துக்கு டேரெக்ட் பஸ் இருக்குங்க. ஸோ அதேமாரி வந்து ஓல்டு பஸ் ஸ்டாண்டுக்கு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து டேரெக்ட் பஸ்ஸு இருக்குங்க. இங்கே செம்ம கிளைமேட்டுங்க. இங்கெல்லாம் வந்து மழை தூரிட்டு தான் இருக்குது. மழை தூரில் நல்லா மழை பேஞ்சிட்டு தாங்க இருக்குது. வாங்க பஸ்ஸு நிற்கிதுன்னு நினைக்கிறேன். ஸோ ஏதாவது ஒரு பஸ்ஸை பிடிச்சி நம்ம போகலாம். ஓகே மகளே, ஸோ ஒரு வழியாக வந்து குற்றாலத்துக்கு வந்து நம்ம பஸ் ஏறிட்டோம். டிக்கெட் சார்ஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 ரூபீஸ் வாங்குறாங்க. அப்படியே பாருங்களேன், ரசிங்களேன். என்ன மாரி ஒரு கிளைமேட்டு. ஸோ வேறு லெவலுங்க. நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ஏறணும் இல்லையா, அது வந்து உங்களுக்கு நியூ பஸ் ஸ்டாண்டுங்க. இது வந்து ஓல்டு பஸ் ஸ்டாண்டு. ஓ மை குட்னஸ், அங்கே பாருங்கள் மகளே, அந்த கிளைமேட்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அவ்வளோதான் மகளே, நம்ம வந்து குற்றாலம் வந்துட்டேன். ஸோ நம்ம வந்து பஸ்ஸு இதுதான் மகளே. ஸோ உங்களுக்கு வந்து 10 ரூபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. உங்களுக்கு வரதுக்கு ஒரு 1/4 மணி நேரம் தான், அவ்வளோதான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டு. அப்படியே வந்து நம்ம வந்து குற்றாலத்துக்கு அப்படியே நம்ம நடந்து போக வேண்டியதாங்க. வாங்க அப்படியே நம்ம போகலாம். இதாங்க போகிற வழின்னு நினைக்கிறேன். அங்கே கிளைமேட்டை பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்படியே மலை பிரதேசம் தாங்க. வாவ், செம்ம வியூங்க. ஆனால் வெரி இன்ட்ரெஸ்டிங். ஆனால்
அங்கே வருங்க வியூ சார். மக்களே எம்படு கூட்டம் பாருங்க. ஓ மை காட். ஏங்க இதுக்கெல்லாமாங்க கியூவு? ஓ காட். இங்கே பாருங்க கியூவை. தண்ணி அவ்வளோ கொட்டுதுங்க. இதுலேயும் குளிக்க விட்றாங்க. ஓ காட். ஓகே மக்களே, இப்போ நம்ம வந்து குற்றாலத்தில் நிற்கிறோம். குற்றாலத்தில் பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி வருது. அதுவும் இல்லாமல் வந்து குளிக்கிறதுக்கு அலோடு பண்ணுறாங்க. பஸ்ஸு முன்னாடி பார்த்திங்கன்னா மழை ரொம்ப அதிகமாக இருந்ததுனால வந்து உங்களுக்கு குளிக்கிறதுக்கு வந்து அலோடு இல்லை. ஸோ அதனால் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. ஸோ எவ்வளோ வேணால் நம்ம குளிக்க விட்டுருக்கலாம். ஓகே மக்களே, ஸோ தண்ணியும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஓகே தான். ஸோ குளிக்கிற அளவுக்கு தான் வந்திருக்கு. ஸோ தண்ணியும் அதிகமாக வரல. இது பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இது வந்து தண்ணி ரொம்பவே கம்மி தான். ரொம்ப அழகு. இந்த அருவிலாம் வந்து ரொம்ப அழகாக சுற்றி பார்த்துருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புளி அருவின்னு சொல்லிட்டு ஒரு அருவி ஒன்று இருக்குது. ஸோ அதையும் நம்ம சுற்றி பார்க்கலாம். ஸோ லாஸ்ட்டாக வந்து உங்களுக்காக ஒரு வியூங்க. தட் இஸ் அமேசிங் மக்களே. ஓகே மக்களே, ஸோ நம்ம வந்து டைம் ஆனதுனால நம்ம வந்து அடுத்த பிளேஸ்க்கு நம்ம போகலாம். நம்மளும் வந்து குளிக்கவும் இல்லைங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ஒரு நாள் வந்து ஒட்டுமொத்த ஏரியாவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுற்றி ஆகணும். சரி ஓகே மக்களே, ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே தான் வந்து உங்களுக்கு வந்து புளி அருவிங்கிற ஒரு அருவி இருக்குது. ஸோ அங்கேயும் நம்ம போய் பார்ப்போங்க மக்களே. ஓகேங்க, நீங்கள் குற்றாலத்துக்கு வந்தீங்கன்னா ஸோ இங்கேயும் வந்து சாப்பிட்டுட்டு ஸ்நாக்ஸு ஏதாவது குழந்தைங்களுக்கு ஏதாவது வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இங்கேயும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு ஹோட்டல் எல்லாமே இருக்குது. ஸோ இங்கேயும் வந்து ஒரு பிரச்சனையும் கிடையாது. கண்டிப்பாக வந்து இங்கேயும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரெஸ்ஸு கூட சேஞ்சுங்க. ஸோ ட்ரெஸ்ஸு கூட நம்ம வந்து நியூவாக வந்து வாங்கிக்கலாம். ஓ அமேசிங். இங்கே பாருங்க மக்களே, ஸோ இங்கே தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ அழகாக அவ்வளோ தரமாக தெரியுது பாருங்க. சரி வாங்க மக்களே அப்படியே போகலாம். நிறைய பேர் வந்து மக்கள் வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து இந்த மழை சீசன் புரட்டாசி மாதத்தில் மழை சீசன் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வரும் வந்து அதிகமாக இருக்குது. நல்ல கூட்டங்க, நீங்களே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து நம்ம குற்றாலத்துலேருந்து புளி அருவின்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு 1 கிலோமீட்டர் அவ்வளோதான் உங்களுக்கு வந்து டிஸ்டன்ஸு. ஸோ அடுத்தபடியாக நம்ம வந்து புளி அருவியை பார்க்கலாங்க. இதுதாங்க உங்களுக்கு குற்றாலம் மெயின் ஃபால்ஸுக்கு போகிறதுக்கான வழி. என்ட்ரன்ஸ் இதுதான்.